ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு Finchas Birds. இந்த இடம் நம்ம இதை பற்றி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபின்ச்சஸ் பார்த்தீங்கன்னா முட்டை விட முடியாமல் ரொம்ப பிரச்சனை இருக்குது. இப்படி உங்களுக்கு பேட்ஸ் இருந்துச்சுன்னா எப்படி சரி பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்சவங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வீடியோ தெரியும் ஃபுல்லாக. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 3 ஃபின்ச்சஸ் பேர் இருக்குது. அந்த 3ல் ஒரு பேர் ஏதாவது மேலே உள்ள கேஜில் உள்ள பேர் பார்த்தீங்கன்னா மேல் நல்லாயிருக்கு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொத்துன்னு கீழே விழுந்துட்டு இருந்துச்சு, ஒழுங்காக பறக்க முடியாமல். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கச்சு தான் தெரியுது, நல்லா கூடு கட்டியிருக்கு, ஆனால் எக்கே வைக்கல. அந்த எக்கு வந்து இன்னும் அது வயிற்றுக்குள்ளே தான் இருக்குது, வெளியில் விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. பார்த்த உடனே நம்மளுக்கு கொஞ்சம் சேட் ஆகிட்டு, இதை எப்படிட்டு காப்பாற்றிடணும் அப்படின்ட்டு அதை பிடிச்சி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். எப்படி வந்து கேர் பண்ணுறது அப்படின்றது நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிகினராக இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா இதை பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க எப்படி வைக்கணுன்ட்டு. இதான் அந்த கூடு, நல்லா பாருங்கள், கூட்டுக்குள்ளே ஒரு எக்கு கூட இல்லை. ஃபஸ்ட் எக்கே அதோட உள்ளே வந்து மாட்டிக்கிச்சு. இது எப்படி வெளியில் எடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ நீங்கள் இப்போ தான் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல்லைக்கானே மறக்காமல் தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன பிரச்சனைன்னு ஒழுங்காக தெரில. இது வந்து எக் வைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துச்சு. எக்கு வந்து வயிற்றுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. எப்படி கண்டுபிடிச்சே பார்த்தீங்கன்னா, அதை பிடிச்சி பார்த்தாலே தெரிஞ்சிடும். பிடிச்சி லைட்டாக அந்த பேக் சைடு தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். எக்கு வந்து உள்ளக தட்டு போட்டுரும். அந்த எக்கை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம தடையை கொடுத்து நல்லா அந்த மாதிரி தான் வெளியில் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்னொரு பேர் ஃபின்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல், அதெல்லாம் ஃபீமேல் தான். அதாவது ஃபின்ச்சஸில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் தான் ப்ராப்ளமே வரும். லவ் பேர்ட்லேயும் அதே மாதிரி தான். மேல் பார்த்திங்கன்னா ஒரு விதமான பிரச்சனையும் வராது. அந்த மாதிரி ஃபீமேலுக்கு வரச்சில் வந்து நீங்கள் உடனே கேர் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. இந்த ஃபின்ச்சஸும் பார்த்தீங்கன்னா எக் வைக்கல. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, மேல் வந்து ரொம்ப கொத்திருச்சு. இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேறு ஃபீமேலு. இப்போ இது வந்து நம்ம பெட் ஷாப்பில் இன்னொரு இதுக்கு தான் வாங்கின ஃபீமேல் தான். இது வந்து இப்போ பேர் பண்ணி விட்ருக்கோம், இன்னும் பேர் ஆகலை. இதில் உள்ள ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் ஃபுல்லாக, அப்போ தான் தெரியும் அந்த ஃபீமேல் எதுன்னு. இந்த கேஜ் அதாவது இந்த சிக்ஸு நம்ம ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா 6 போட்டு வச்சுருந்தோம். அந்த கேஜில் அந்த ஃபீமேல் கிடக்கு. இந்த ஒயிட் தான் அந்த ஃபீமேலு. ஃபீமேல் பார்த்திங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாகவே ரெக்கையை கொத்தி வச்சுருக்கு. அதாவது அந்த மேல் தான். எக்கு பார்த்திங்கன்னா ப்ரீடிங்கு சீக்கிரம், அதாவது ரெண்டுமே அடல்ட்டு கரெக்டாக இருந்தால் தான் ஒரே ஸ்டேஜ்னா தான் எக் வைக்க கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த ஃபீமேல் கொஞ்சம் சின்ன சைஸு, மேல் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. அதனால தான் இது ரொம்ப கொத்தி வச்சிருச்சு. அதனால தான் இது டெட் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விடலாம் அப்படின்னு ஒரு வாரம் ரெஸ்ட் விட்டால் கரெக்டாக இருக்கும். அதனால தான் இது வந்து இந்த கேஜில் போட்டுருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா சும்மா தான் வச்சுருக்கேன், ஒன்றும் பெருசாலாம் இல்லை, ஒன்றும் கூடு கட்டலாம் ஒன்றும் கட்டல, சும்மா தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம் அந்த ஃபீமேலை. இந்த ஃபீமேலை நான் வந்து சொன்ன பார்த்திங்கன்னா எப்படி கேர் பண்ணுறது அப்படின்னு. பேக் சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பேக் சைடு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், அதாவது கோகோனட் ஆயில் எல்லாத்துட்டையும் இருக்கும் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும். அந்த தேங்காய் எண்ணெய் லைட்டாக போட்டு தடையை கொடுத்தாலே போதும். அது வந்து எக்கு உள்ளே வந்து உடஞ்சிருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும். எதுக்கு உள்ளே உடையுது அப்படின்னா, அந்த மேல் பார்த்திங்கன்னா கொத்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொத்துச்சுனாலும் அந்த மாதிரி எக் வந்து உள்ளே உடையும். அதுவும் ரொம்ப சடக்குன்னு எங்கேயாவது பார்த்து பயந்து பறந்தாலும் டப்புன்னு போய் முட்டி அந்த எக் வந்து உள்ளே உடஞ்சிரும். அந்த மாதிரி உடஞ்சிருச்சுன்னா வெளியில் வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுட்டேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா 1 ஹவர் 1 மணி நேரத்துலேயே பார்த்திங்கன்னா எக் வெளியில் வந்து விழுந்துச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு உள்ளே உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உடஞ்சிருந்துச்சின்னா அது வந்து ஃபீமேல் வந்து சீக்கிரம் கேர் பண்ணுங்கள். இல்லைன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனையாகி டெட் ஆகிடும், அதாவது இறந்து போயிடும். நான் உடனே பார்த்தனால இந்த பிரச்சனையிலேருந்து அதை வந்து கேர் பண்ணிட்டேன். லாஸ்ட் நிற்கி பார்த்திங்களா, அதான் அந்த ஃபீமேலு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் நிற்கி ஃபுட்டு எடுக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ எக் வைக்க விடாமல் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த கூடையெல்லாம் வெளியில் கழட்டி போட்டாச்சு. இது வந்து இப்போ ரெஸ்ட் எடுத்து தான் இருக்குது, இன்னும் ப்ரீடிங்கு வைக்கல. மேலும் உள்ளே தான் இருக்குது, ஃபீமேலும் உள்ளே தான் இருக்குது. ஏன்னா தனியாக போட்டால் அந்த பயத்துலேயே இறக்குறக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த மேல் கூட விட்டுருங்க, ப்ரீட் ஆகாது, பிரச்சனை இல்லை. ஏன்னா அது கூடு கட்டாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ரீட் ஆகாது. இந்த மாதிரி பேட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரியே பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பேட்ஸை வந்து காப்பாற்றணுன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் பேட்ஸ் வந்து காப்பாற்ற முடியும், இல்லைன்னா பார்த்திங்கன்னா இறந்துடும். அடுத்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபின்ச்சஸ் என்னென்ன பேர் எங்கெங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். இந்த ஃபால்ட்டை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் போடணும்னு நினச்சேன், போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். யூஸ் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.